So hey explorers, welcome back to another video. So இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். ஏன் பாத்தீங்கன்னா இங்க கீழ்பாக்ல இருக்கிற ஹோட்டல் பேரமவுண்ட்க்கு வந்திருக்கேன். ஸோ இது வந்து நிறைய பேர் ஆக்சுவலா வந்தது இல்லை, நான் ஆல்சோ வீடியோஸ் போட்டது இல்லை யூடியூப்ல. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து உள்ள போய் எப்படியாவது பெர்மிஷன் கேட்டு உள்ளே போய் சாப்பிட போகிறோம். ஏன் பார்த்தீங்கன்னா இது கீழ்பாக்கில் இருக்கிற 27 years old ரெஸ்டாரண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய வருஷமாக இருக்குது. நீங்கள் கிடைக்கிற கிரேவிஸ்லாம் நல்லாயிருக்கும், பரோட்டா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் பெப்பா ஃபுடி இன்னொரு இன்ஸ்டாகிராம் பிளாகர் வந்திருக்கோம். உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலான்னு தான். அண்ட் டைம் வந்து 11 o'clock. போய் சாப்பிட்டு பார்க்கலாம், என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு போய் உள்ளே தான் பார்க்கணும். அண்ட் உள்ளே எவ்வளோ எடுக்க முடியுமோ தெரியல, பிகாஸ் இது கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க கண்டென்ட் ஷார்ட்ஸ்லாம். ஸோ எவ்வளோ முடியுதோ போய் எடுக்கிறேன். லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஃபைனலி உள்ளே வந்தாச்சு, ஹோட்டல் பேரமவுண்ட்டு. ஸோ ஆக்சுவலி வந்து அவ்வளோ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது இங்கே வீடியோ எடுக்கிறதுல. ஸோ உள்ளே போக முடியல. இப்போ வந்து காலையில் வந்து 11 o'clock. ஆக்சுவலாக 11 o'clock நிறைய கூட்டம் இருக்கும். பட் இப்போ வந்து கொரோனானாலே 11 o'clock தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னால் வந்து ஒரு 7 o'clock ஓப்பன் பண்ணிடுவாங்க. பட் இப்போ இட்ஸ் 11 o'clock. ஸோ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு மேலே கூட்டம் நிறைய பேர் வருவாங்க. நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து பரோட்டா, சிக்கன் கிரேவி அண்ட் மட்டன் கிரேவி வாங்கியிருக்கோம். இங்கே கிரேவிஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு இன்னொரு ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் இங்கே ட்ரை பண்ண வந்திருக்கோம். சூடான பரோட்டாலாம் கொண்டு வந்தாச்சு. எஸ், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பரோட்டா வந்து பிச்சு போட்டுட்டேன். ஸோ அது நல்லா ஊறி வச்சு சாப்பிட போகிறோம். அண்ட் ஆல்சோ நமக்கு ஒரு பெரிய லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க சிக்கன்னு. இது எடுத்துடலாம். பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. காலையிலேயே நான்வெஜ் சாப்பிட்றோம். ஐயோ ஏண்டா காலையிலேயே நான்வெஜ் சாப்பிட்றோம். வ்ளாகிங்க்கு என்ன வேணால் பண்ணலாம், ஓகேவா? ஸோ கொஞ்சம் சிக்கன் எடுத்துகிட்டு இந்த சிக்கன் எடுத்து பரோட்டாவில் வச்சு சாப்பிட்லாம் இப்போது. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாமா? அல்டிமேட்லி செம்ம காம்போ. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த கிரேவி தான் செம்ம, எப்படி சொல்ல, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதோட டேஸ்ட்டு சான்ஸே இல்லை. நல்லா இருக்கா? ஈவன் மை ஃப்ரெண்ட் லைக்ஸ் இட். அதுவும் வந்து பரோட்டா வந்து கொஞ்சம் கிரேவி போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு சிக்கன் போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பேரமவுண்ட்டில் வந்து இந்த கிரேவிலாம் ரொம்ப நல்லா இருக்குது, சிக்கன் கிரேவி. எஸ், வில் ட்ரை திஸ். வெரி நைஸ். நெக்ஸ்ட்டு மட்டன் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பரோட்டா சாப்பிட போகிறேன். ஆனால் ஆஹா சூப்பர். ஓகே, 2 மட்டன் பீஸ் இருக்குது. மட்டன் வந்து நல்லா ஒரு போன்லெஸ் பீஸ் தான் கொடுத்துருக்காங்க இங்கே பார்த்தா. ஸோ எஸ், இட்ஸ் வெரி டெண்டரி. ஆஹா, வாவ். மட்டனோட வாசம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மட்டன் வந்து அவ்வளோ சாஃப்ட்னு சொல்ல மாட்டேன், நல்லா ஜூஸியாக இருக்குது கொஞ்சம். இது வந்து பரோட்டா பிச்சு போட்டு சாப்பிடலாம். ஓஹோ, ஆஹா, நல்லா அள்ளி சாப்பிடலாம். ஓகே, எஸ். ஐயோ, பார்க்கவே செம்ம நாக்கு ஊறுது. வில் ஹேவ் நோ. பா, சான்ஸ்லெஸ்ஸா. மட்டனு அந்த கிரேவியில் அந்த மட்டனோட வாசம் நல்லா தூக்கலாக இருக்குது. ஆனால் அதில் போட்டிருக்க அந்த மசாலா மிக்ஸ் எல்லாம் அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு பரோட்டா சூப்பராக இருக்குது அந்த டெக்ஸ்டரு. அதோடு இந்த ஒரு கிரேவி சாப்பிட்றது நல்லா இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு வாய் போடலாம், மட்டன் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வாட்டி மட்டனோட சாப்பிட்டு பார்க்கலாம். வித் மட்டன் அண்ட் பரோட்டா. ஆஹா, அல்டி காம்போ.
அப்படியே சாப்பிட நாக்கு ஊறுது பிகாஸ் த கிரேவி இஸ் ரியலி குட். பரோட்டா அந்த ஒரு கிரேவி, அதுக்கப்புறம் இந்த மட்டனும் நல்லா டெண்டரியாக கொடுத்துருக்காங்க, ஜூஸியாக இருக்குது. ஆக்சுவலி இங்கே மட்டன் கிரேவியில் வந்து லைட்டாக ஒரு காரம் இருக்குது, சிக்கனில் வந்து அவ்வளோ அந்த காரம் இல்லை. பட் மட்டனோட அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகிருக்கு. ஸோ ஐ லைக் மட்டன் பெட்டர் தென் சிக்கன்னு. வாட் யூ லைக்னா? ரெண்டுமே நல்லா இருக்குண்ணே. மட்டன் தான் பிடிச்சிருக்கு. ஸோ கைஸ் ஃபைனலி வந்து ஹோட்டல் பேரமவுண்டில் முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக பரோட்டா, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி மட்டும் தான் வாங்கினோம். ஒரு ஆல்மோஸ்ட் 350 ஏதோ வந்துச்சு. பில் இங்கே போடுற சைடில் கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ காலையினால தான் கொஞ்சம் மெனு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் ஆஃப்டர்நூன் 2 o'clock 2:30 அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் ஃபுல்லாக வந்தீங்கன்னா நிறைய மெனு ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஈவினிங் அந்த டைமில் வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து காலையில் வந்துருக்கோம், ஸோ அதனால தான் மெனியூஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பட் ஓவரால் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட கிரேவி தான் நல்லா, கிரேவிலாம் ரொம்ப திக்காக இருந்துச்சு. நல்லா ஒரு மிக்சரில் பரோட்டா கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே சாப்பிடும்போது வாய் ஊறிட்டே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக டெஃபினெட்லி கம் அண்ட் ட்ரை ஹோட்டல் பேரமவுண்ட்டு. ஐ திங்க் நான் தான் ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ போடுறேன் இந்த ரெஸ்டாரண்ட்டில். எப்படியோ கெஞ்சி கேட்டு உள்ளே வந்துட்டேன். ஆக்சுவலாக விட மாட்டாங்க, ஏன்னா மேனேஜர் கிட்ட கேட்கணும், அதெல்லாம் லொசுகள்லாம் இருந்துச்சு. எப்படியோ நம்ம மட்டும் சாப்பிட்றதை எடுத்துகிட்டு லைட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ டெஃபினெட்லி லைக் பண்ணிவிடுங்க, ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் இந்த சேனல் புதுசுனா. அது see you in another video. Bye.